அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன மாதிரியான வீடியோ பார்க்க போறோம்னா, எமர்ஜென்சி அலர்ட் எக்ஸ்ட்ரீம் அந்த நோட்டிபிகேஷனை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த சிஸ்டம் எதுக்காண்டி கொண்டு வந்திருக்காங்கன்னா, இப்போ ஏரியா நம்ம ஊர்ல அந்த மாதிரி ஃப்ளட் இல்ல நிலநடுக்கம் இல்ல சுனாமி அந்த மாதிரியான ஏதாவது ஒன்று வருதுன்னா, அதை உங்களுக்கு சொல்றதுக்காண்டி தான். அந்த மாதிரி ப்ராப்ளத்துல இருக்கீங்க, அதை அலர்ட் பண்றதுக்காண்டி தான் இந்த சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா ஏன் இதை மொபைலில் கொண்டு வந்திருக்காங்க நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஏன்னா மொபைல் இப்போ மேக்ஸிமம் எல்லாருமே 99% எல்லாருமே மொபைல் யூஸ் பண்ணுறதுனால ஈஸி டு கம்யூனிகேஷன் ஈஸியாக எல்லாத்தையுமே சொல்லிடலாம். அதனால தான் இதை மொபைலில் ஒரு அலாரம் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இந்த அலாரத்தோட சவுண்ட் எப்படி இருக்கும்னா, நான் இப்போ ப்ளே பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி இருக்குங்க. இது ஒரு 10 செகண்ட் தான் அடிக்கும். அப்படி உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் பவர் பட்டனோ இல்லை வால்யூம் பட்டனோ அமைக்கிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக சைலண்ட் ஆயிரும். ஆனா இப்போதைக்கு டெஸ்ட் எடுத்துருக்காங்க. இனிமே டெஸ்ட்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் இது ஒரு வழியா அந்த சிஸ்டத்தை நடைமுறை கொண்டு வந்துட்டாங்கன்னா நீங்க கொஞ்சம் கவனமா அதை ரீட் பண்ணுங்க. சிம்பிள் இதுலதான் இருக்கும். ஏன்னா அத்தாரிட்டி கொஞ்சம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம பதட்டத்துல பயந்துடக்கூடாது. ஓகேவா? ஏன்னா எனக்கு அடிக்கும் போதுல நான் பயந்துட்டேன். ஃபோன் வெடிக்க போதா, அலாரம், எமர்ஜென்சி அப்படி இப்படின்னு இருக்கிறதுனால நான் பயந்துட்டேன். ஓகேவா? தூக்கி ஃபோனை சைடில் வச்சுட்டேன். அதனால நீங்க பயப்பட வேண்டாம். நார்மலா இப்படி அலாரம் அடிச்சுன்னா இப்போ கரண்டா உங்க ஏரியால என்ன நியூஸ், உங்க ஏரியாலயோ உங்க ஊர்லயோ உங்க சிட்டிலயோ என்ன நியூஸ்ன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்தாப்புல ப்ரிகாஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பாய்.